friends, welcome to my channel. இது உங்கள் மீனாவின் Chettinad Samayalarai. இன்னைக்கு நம்ம T.nagar Sundar Metals உள்ள சூப்பரான fridge storage containers and organizers collections தான் வந்து பார்க்க போறோம். சோ நிறைய விதமான fridge storage containers-லாம் இப்போ நியூ அரைவல்ஸ்ல கொண்டு வந்திருக்காங்க. சோ எல்லாமே பாத்தீங்கன்னா affordable range-ல இருக்கு. சோ நீங்க fridge-ல ஏதாச்சும் containers-லாம் ஸ்டோர் பண்ணனும் அப்படி தெரியுதுன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இங்க வந்து ஆன்லைன் டெலிவரி வந்து ஆன்லைன் ஷாப்பிங் வந்து not available. சோ நீங்க கடைக்கு நேர்ல தான் போய் பார்த்து வாங்குற மாதிரி இருக்கும். நிறைய பேர் இந்த கடை எங்க இருக்குன்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க. இந்த கடை வந்து பாத்தீங்கன்னா T.nagar Chennai பக்கத்துலயே தான் இருக்கு. சரிங்க, Chennai போனீங்கனாலே வந்து நீங்க ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். சோ இது அட்ரஸ் அண்ட் டீடைல்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்கிறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. சோ கிச்சன் ஆர்கனைசர்ஸ் மட்டும் இல்லாம நிறைய விதமான கிச்சனுக்கு யூஸ் பண்ற மாதிரி உள்ள பாஸ்கெட்ஸ் அண்ட் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் பாத்திரங்கள் இதெல்லாமே கூட கொண்டு வந்திருக்காங்க. சோ வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்க, பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை மறக்காம கூட கமெண்ட்ஸ்ல ஷேர் பண்ணிக்கோங்க. உடனே வாங்க வீடியோக்குள்ள போலாம்.